கலிவகட்டன் தொகுதியின் 3வது வகுப்புக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இந்த வகுப்பில் நாங்கள் கலிவகட்டன் தொகுதியில் கலிவகட்டன் தொகுதி மிக முக்கியமான உறுப்புகள் சம்பந்தமாக போன பகுதியில் பார்த்தோம். இந்த பகுதியில் கலிவகட்டன் தொகுதியில் அதாவது சிறுநீரகத்தை உள்ளுக்கு இருக்கிற சிறுநீரகத்தின் கட்டமைப்பு மற்றும் தொழிற்பாட்டு அளவான சிறுநீரகத்துக்குள்ளே கட்டமைப்பு மற்றும் தொழிற்பாட்டு அளவான சிறுநீரகத்தை தொடர்பான நம்ம பார்ப்போம். இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து சிறுநீரகத்தில் எடுக்கப்பட்ட ஒரு படம், அது சிறுநீரகத்திய படம். சிறுநீரகத்திங்கிறது வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு ஒன்று இல்லை. அது வந்து ஒரு நுணுக்கு காட்டியில் பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக சிறிய ஒரு கட்டமைப்பு, ஒரு நுணுக்கு காட்டக்கூடிய ஒரு கட்டமைப்பு, ரைட்? அந்த கட்டமைப்புக்குள்ளுக்கு சிறுநீரை உற்பத்தி செய்யறதுக்காக 3 மிக முக்கியமான தொழிற்பாடுகள் நடக்குது. அதில் மிக முதலாவது தொழிற்பாடு உயர் வடிகட்டல், ரைட்? இந்த உயர் வடிகட்டல் அடுத்தடுத்த தொழிற்பாடுகள் பார்க்கறதுக்கு முன்னுக்கு நாங்கள் சிறுநீரகத்திலே கட்டமைப்பு கொஞ்சம் பார்த்துட்டு வரோம். சிறுநீரகத்திலே கட்டமைப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமான ஒரு பகுதி, ஒரு கிண்ணம் போன்ற ஒரு பகுதி தான் அந்த போமனை கூடைன்னு சொல்லுது. ஒரு கிண்ணம் போன்ற ஒரு பகுதி, ஒரு இப்படி வச்சுக்கொடுங்க, ஒரு தேங்காய் ஒன்று மாதிரியான ஒரு பகுதி, ரைட்? அதுக்குள்ளுக்கு என்ன நடக்குன்னு சொன்னால் அந்த சிறுநீரக நாடியிலிருந்து பிரிஞ்சு வர ஒரு புன்குழாய்கள் அதுக்கு உள்ளுக போகுது. அதாவது அந்த போவனின் உரைக்கு உள்ளுக போயிட்டு அது மயிர்குழாய் குழாய்களால் பிரிவடைந்து ஒரு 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 நெட்வொர்க், ஒரு வலைப்பின்னலை உருவாக்குது. ஒரு குருதி கலன்களான ஆக்கப்பட்ட ஒரு வலைப்பின்னலை உருவாக்கும். அந்த வலைப்பின்னலுக்கு நாங்கள் சொல்லுவோம் வந்து கலன்கோலம். இதுல மிக முக்கியமான ஒன்று, அந்த கலன்கோலம் என்ன செய்ய சொன்னால் பிரிஞ்சு சிறு சிறு மயிர்துளை குழாய்களாக பிரிஞ்சு மிக சிறிய மயிர்துளை குழாய்களாக பிரிஞ்சு திரும்ப என்ன செய்ய சொன்னால் அது எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு வெளிக்காவு புண்ணாடியாக உருவாகும், ரைட்? இது வந்து உட்காவு புண்ணாடி, அடுத்து வந்து அந்த மயிர்துளை குழாய்களால் பிரிஞ்சு திரும்ப ஒன்று சேர்ந்து போமனின் உரையிலிருந்து வெளியே வரும்போது வெளிக்காவு புண்ணாடியாக ஒரு புண்ணாடியாக வெளியே வரும், ரைட்? இதுக்கு கீழால, ரைட், இந்த போமனின் உரைக்கு கீழால ஒரு கிண்ணம் போன்ற ஒரு குழாய் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த குழாயில பேர் குழாய் நீண்டு செல்லும். அதில் ஒரு பகுதி மடிப்படைந்து இருக்கும். அந்த பகுதிக்கு நாங்கள் சொல்லுவோம் அண்மை மடிப்பு புன்குழாய். அண்மை மடிப்பு புன்குழாயிலிருந்து அப்படி கீழே இறங்கி வர அந்த பகுதிக்கு பேர் இறங்கும் தடம். அதுக்கப்புறம் ஒரு யூட்டர்ன் நீங்க பார்க்கலாம், அப்படி ஒரு யூட்டர்ன் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இதுக்கு சொல்றது வந்து லூப் ஆஃப் ஹென்லி, ரைட்? என்லேயின் தடம் லூப் ஆஃப் ஹென்லி. ஹென்லிங்கிற ஒரு பேர் என்லேயா மாறி இருக்கு, ரைட்? அப்படியே வந்து திரும்ப அந்த பகுதி மேல் நோக்கி செல்லுது. இதுக்கு சொல்றது வந்து ஏறும் தடம். மேல் நோக்கி போற அந்த பகுதிக்கு சொல்றது வந்து ஏறும் தடம். இங்க ஏறும் தடம் மேலு வைத்து திரும்பவும் மடிப்படைந்து அந்த மடிப்புக்கு சொல்ற சேமை மடிப்பு புன்குழாய்கள். சேமை மடிப்பு புன்குழாய்கள். கடைசியா என்ன நடக்குன்னு சொன்னால் சேர்க்கும் கான்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கு. அதுல வந்து இந்த புன்குழாயில் சேரும். இந்த ஒரு சேர்க்கும் கான்ல நிறைய புன்குழாய்கள் வந்து சேர்ந்து கடைசியா அந்த சேர்க்கும் கான் எங்க போய் முடியும்னு சொன்னா இந்த சிறுநீரக இடுப்புல போய் சேரும். இதுல பார்க்கலாம், திரும்ப ஒரு நான் சொல்றேன் பாருங்க, கலன்கோலம் அந்த மிக கட்டமைப்பு, அதாவது குருதி மயிர்துளை குழாயிலான அந்த ஒரு நெட்வொர்க் சொல்றது வந்து கலன்கோலம். அது போமனின் உரைங்கிற ஒரு கட்டமைப்பால் சூழப்பட்டிருக்கு. போமனின் உரை அப்படி கீழ் நோக்கி குழாய் அமைப்பாகி அண்மை மடிப்பு புன்குழாய்களையும் அப்படி கீழ் இறங்கும் தடம், என்லேயின் தடம், ஏறும் தடம், சேமை மடிப்பு புன்குழாய், அடுத்தது கடைசி அது போய் சேர்றது வந்து சேர்க்கும் காந்தம், ரைட்? முதலாவது உங்களுக்கு இந்த பகுதிகள் கட்டாயம் ஒவ்வொரு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது ஒவ்வொரு பகுதியிலையும் நடக்கிற மிக முக்கியமான செயற்பாடுகள் பற்றி நீங்க தெரிஞ்சிருக்கணும். இப்போ உங்களுக்கு தெரியும் அதுல கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். இப்போ நாங்க பார்ப்போம் வந்து இந்த சிறுநீரகத்துக்கு உள்ளுக்கு எப்படி குருதி வடிகட்டப்பட்டு சிறுநீர் உற்பத்தி செய்யறது நாங்க பார்ப்போம். சிறுநீர் உற்பத்தி செய்யறதுக்கான 3 மிக முக்கியமான செயல்முறைகள் நடைபெறும். அதுல முதலாவது வந்து உயர் வடிகட்டல், உயர் வடிகட்டல். இரண்டாவது தேர்வுக்குரிய அகத்துறிஞ்சல். மூன்றாவது சுரத்தல். இந்த 3ம் எப்படி எங்க நடக்குன்னு சொல்லி நாங்க பார்ப்போம். முதலாவது மிக முக்கியமான பகுதி இது, ரைட்? போமனின் உரை. அடுத்தது அந்த கலன்கோலம். கலன்கோலத்துக்கு குளோமருகுலர்னு சொல்றாங்க. குளோமருகுலர். அடுத்தது வந்து போமன்ஸ் கேப்சியூல், ரைட்? இந்த பகுதிக்குள்ளுக்கு தான் உயர் வடிகட்டல் நடக்கும். இதுக்கு நான் இங்கிலீஷ்ல சொல்றோம் அல்ட்ரா ஃபில்ட்ரேஷன். அதாவது இதுக்கு ஏன் இந்த உயர் வடிகட்டல்னு சொல்லி பேர் வந்ததுன்னு சொன்னா, உதாரணத்துக்கு வந்து இதுக்குள்ள இரத்தம் போகும். நீங்க ஏற்கனவே படிச்சிருக்கீங்க வந்து இரத்தத்தின் அதுல கட்டமைப்பு கூறுகள், அதாவது குருதி கலங்கள், அடுத்தது குருதி புரதங்கள், அடுத்தது வந்து பிளாஸ்மா, அதாவது நீர்த்தன்மையான அந்த பகுதி. இதுல என்ன நடக்கும்னு சொன்னா
இதுக்குள்ளால போற குருதியில குருதி கலங்கள், அதாவது வெண்குருதி களம், செங்குருதி களம், அடுத்து பிளேட்லெட்ஸ், இதுகள் தவிர்ந்த அடுத்து குருதி புரதங்கள், ஆல்பியூமின், குளோபியூலின் போன்ற குருதி புரதங்கள் தவிர்ந்த மிச்சம் எல்லாம் என்ன செய்யப்படும் சொன்னா இந்த போமனின் உறைக்குள்ளுக வடித்து எடுக்கப்படும், ஃபில்டர் பண்ணப்படும். ரைட். அப்படி ஃபில்டர் பண்ணப்படுற திரவத்தில் வந்து கழிவுப் பொருட்கள், கழிவில்லாத உடம்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் உள்ளடங்கும். இதுல நடக்க மிக முக்கியமான என்னன்னு சொன்னா இங்க எந்த விதமான தேர்வுமே நடக்கிறதில்லை. அந்த குருதி கலங்களும் குருதி புரதங்களும் அளவுல பெருசுங்கிறதால இதால வடிகட்டப்படுறதில்லை தவிர மற்ற எல்லாமே எந்த வித தெரிவும் இல்லாம இதுக்குள்ளால குருதி வடிகட்டப்படும். அதாவது ஒரு செக்யூரிட்டி ஒன்று இருக்கிற அந்த இடத்துல, ஆனா அவர் தூங்கிட்டு இருக்காரு, வார ஆக்கள் எல்லாமே உள்ளுக்கு போறாங்க, அது மாதிரி நடக்குது. ரைட். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உயிர் வடிகட்டல், குருதியில உள்ள குருதி கலங்கள், 3 குருதி கலங்களும் அடுத்து குருதி புரதங்கள் தவிர்த்து மிச்ச எல்லாமே இங்க வடிகட்டப்படும். இந்த வடிகட்டல் எப்படி நடக்குன்னு சொன்னா அமுக்க வித்தியாசத்தால நடக்கும். அதாவது அந்த உட்காவு புண்ணாடிக்கும் வெளிக்காவு புண்ணாடிக்கும் இடையிலான ஒரு அமுக்க வித்தியாசத்தால இந்த வடிகட்டல் நடக்கும். இது எப்படி நடக்க சொல்லி இந்த படத்தின் மூலம் பார்க்கலாம். உட்காவு புண்ணாடிட விட்டமும் வெளிக்காவு புண்ணாடிட விட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உட்காவு புண்ணாடிட விட்டம் பெரிதாகவும் வெளிக்காவு புண்ணாடிட விட்டம் சிறியதாகவும் காணப்படும். இப்படி சிறியதா இருக்கும்போது என்ன நடக்கும்னு சொன்னா இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இந்த நடுப்பகுதியில் கரண்ட் கோலத்துக்குள்ளுக்கு ஒரு மிகப்பெரிய அமுக்கம் உருவாக்கப்படும். அமுக்கம் அல்லது அழுத்தம் ஒன்று உருவாக்கப்படும். இதை நீங்க பார்க்கலாம். வந்து நாங்கள் பிளம்பிங் வேலைகள் செய்யும்போது, அதாவது பிவிசி டியூப்ல போட்டு அந்த நெட்வொர்க்கில் செய்யும்போது அது ஒரு பெரிய குழாயிலிருந்து சின்ன குழாய்க்கு போகும்போது சின்ன குழாயால வர நீண்ட வேகம் கூடுதலா இருக்கும். வேகம் கூட காரணம் என்னன்னு சொன்னா இந்த இடத்துல அமுக்கம் மிக அதிகரிக்கும். அதாவது இந்த பெரிய குழாயால வர நீர் அவ்வளவு சிறிய குழாயால வெளியேறி போகணுங்கிற அந்த சந்தர்ப்பத்துல வேகமும் அமுக்கமும் அதிகரிக்கும். இந்த அமுக்கம் வந்து என்ன சொன்னா இங்கே அதிக அமுக்கம் போமனின் உறைக்குள்ளுக குறைந்த அமுக்கம் இல்லாட்டி அழுத்தம் இந்த உயர் அழுத்தம் உள்ள இடத்துல இருந்து குறைந்த அழுத்தம் உள்ள இடத்தை நோக்கி மூலக்கூறுகள் நகரும். இந்த அமைப்பை பயன்படுத்தி இங்க என்ன நடக்குன்னு சொன்னா இந்த உயர் வடிகட்டல் நடக்கும். இதுல நீங்க இன்னொன்று பார்க்கலாம். இந்த போமனின் உறைங்கிறது மேலணி இலையத்தால் ஆக்கப்பட்டது. மேலணி இலைங்கிறது வந்து எபிசிலியல் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. மேலணி இலைகள் வந்து பல்வேறு இடங்கள் இருக்கு. ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற தகுந்த மாதிரி அதில் செயற்பாடுகள் அமையும். அந்த வகையில உங்களுக்கு தெரியும் சிறுநீரகத்துல மேலணி இலையத்துல தொழிற்பாடு என்னன்னு சொன்னா வடிகட்டல். இதே நீங்க சமீபாட்டு தொகுதிக்கு போனீங்கன்னு சொன்னா அங்க இந்த வேலை வந்து அகத்துறிஞ்சல். இதுல பார்த்தாச்சு. அப்போ இதுல இங்க இருந்து வடிகட்டப்பட்டு எடுக்கிற அந்த திரவத்துக்கு நாங்க சொல்றோம் வந்து கலன்கோள வடிதிரவம். அதாவது கலன்கோளத்துல இருந்து எடுக்கப்பட்ட ஃபில்டர் பண்ணப்பட்ட திரவம் கலன்கோள வடிதிரவம். ரைட். இந்த கலன்கோள வடிதிரவம் எப்படி இருக்கும்னு சொன்னா சரியா குருதியில இருக்கிற பிளாஸ்மா அந்த திரவ பாய்பொருளுக்கு நிகராக இருக்கும். அதுல குருதி கலன்களும் குருதி புரதங்களும் தவிர்த்து மிச்ச எல்லா பதார்த்தங்களும் இருக்கும். அப்ப நீங்க கேட்கலாம் வந்து நான் சொன்ன மாதிரி கழிவு பொருட்கள் தவிர்த்து இன்னும் நிறைய உடலுக்கு தேவையான அதிகமான பொருட்கள். அதில் மிக பிரதானமானது வந்து நீர், அடுத்தது குளுக்கோஸ், அமினங்கள், விட்டமின்கள், ஹோமோன்கள், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா இது எல்லாத்தையும் அப்படி அனுப்புறதா அப்படின்னு பார்த்தா இல்ல. அதுக்காகத்தான் இருக்கு வந்து தேர்வுக்குரிய அகத்துறிஞ்சல் அல்லது தேர்வு அகத்துறிஞ்சல். இது எந்த இடத்துல நடக்கும்னு சொன்னா இந்த அண்மை மடிப்பு குழாய் இல்ல இந்த இறங்கும் தடம் இந்த பகுதிகளில் தான் என்ன நடக்கும்னு சொன்னா இரண்டாவது செயற்பாடான தேர்வுக்குரிய அகத்துறிஞ்சல் நடைபெறும். இதுல என்ன நடக்கும் நான் சொன்ன மாதிரி அதாவது உடலுக்கு தேவையான வடிகட்டப்பட்ட மிச்சம் இருக்கு. அதாவது இந்த கலன்கோள வடிதிரவத்தில் இருக்கிற உடலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தேவையான வேற வேற அளவுகள்ல அகத்துறிஞ்சப்படும். அதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 95% நீர் அகத்துறிஞ்சப்படும். ரைட். 95% நீர். அதுல நீங்க ஒரு ஆரோக்கியமான ஒரு மனிதராக இருக்கணும் சொன்னா உங்களோட அந்த கலன்கோள வடிதிரவத்தில் இருக்கிற 100% குளுக்கோஸ் மூலக்கூறுகளும் மீள உறிஞ்சப்படும். அது மட்டும் இல்லாம நான் கழிவுன்னு சொல்லி அந்த அடையாளப்படுத்துற யூரியா கூட ஒரு சின்ன அளவுல மீள உறிஞ்சப்படும். காரணம் என்னன்னு சொன்னா அந்த குருதியில இருக்கிற pH
பேணுறதுக்காக அந்த யூரியால ஒரு மிக சிறிய பகுதி என்ன செய்யும் சொன்னா மீளாக துரிஞ்சப்படும். அதே மாதிரி விட்டமின்கள், அமினோ அமிலங்கள், கனியுப்புக்கள் எல்லாமே உடம்புட தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி மீளாக துரிஞ்சலுக்கு உட்படுத்தப்படும். இந்த கனியங்கள் கூடுதலாக இருந்தால் கூடுதலான பகுதி வெளியேற்றப்பட்டு ஒரு சிறு பகுதி மட்டும் உறிஞ்சப்படும். அது குறைவாக இருந்தால் என்ன நடக்கும்னு சொன்னா கூடுதலான பகுதி உறிஞ்சப்பட்டு சிறு பகுதி வெளியேற்றப்படும். இதே நீங்க தாகத்தோடு இருக்கும்போது, தண்ணி நீங்க குடிக்காம தாகத்தோடு இருக்கும்போது என்ன நடக்கும் சொன்னா இந்த தேர்வுக்குரிய ஆத்துறிஞ்சல் நேரத்துல என்ன நடக்கும் சொன்னா நீரின் மீள் ஆத்துறிஞ்சல் மிக அதிகமாக நடைபெறும். உங்களோட இரத்தத்துல நீர் அளவை பேணுறதுக்காக இந்த செயற்பாடு நடக்கும். இதை கட்டுப்படுத்துற ஹோமோன் ADH ஹோமோன் நாங்க வரப்போற அடுத்த வீடியோ லெசன்கள்ல அது சம்பந்தமா படிக்கலாம். ஒரு சீர்திருத்த நிலையில அது வரும். இதுல இப்படி நடக்கிறதுல பாருங்க 95% நீர், 100% குளுக்கோஸ், ஒரு குறிப்பிட்ட அளவான விட்டமின்கள், அமினோ அமிலங்கள், யூரியா, கனியுப்பு இதெல்லாம் அகத்துறிஞ்சிட்டு திரும்ப அப்படி மேலே ஏறும்போது அது சிறுநீராக வரும். ஆனா மூணாவது ஒரு மிக முக்கியமானது இருக்கு, சுரத்தல். அது என்ன நடக்கும்னு சொன்னா அதாவது இந்த கலன்கோள வடிதிரவத்திலிருந்து தப்பி போன எஸ்கேப் ஆகி போன இன்னும் நிறைய பதார்த்தங்கள் இதை சுற்றி இருக்கிற மயத்துளை குருதி மயத்துளை குழாய்கள் இருக்கும். அப்படி இருக்கிற பதார்த்தங்கள் அதாவது மிக முக்கியமான அயன்கள் H+ அயன், K+ அயன், பொட்டாசியம் அயன்கள், குளோரின் அயன்கள், அடுத்து மிக முக்கியமாக எங்களோட உடம்புல இருக்கிற நாங்கள் எடுத்துக்கொண்ட மருந்து பொருட்கள் என்ன செய்யப்படும் சொன்னா சுரத்தல். அதாவது இந்த மயத்துளை குழாயிலிருந்து நேரடியாக என்ன செய்யப்படும் சொன்னா சேமி மடிப்பு புண் குழாய்க்குள்ளுக்கு தள்ளப்படும். அப்படி தள்ளி கடைசியா உற்பத்தி செய்யப்படுற அந்த சிறுநீர் என்ன நடக்கும்னு சொன்னா சேர்த்தும் காணுக்குள்ளுக்கு போயிட்டு அது மூலமா சிறுநீர் இடுப்புல இருந்து வெளியாகி உடம்புல இருந்து வெளியேற்றப்படும். எப்படிதான் இந்த செயல்முறை நடக்கும்? அதாவது 3 கட்டங்களான இருக்கிற செயல்முறை: உயர் வடிகட்டல், தேர்வுக்குரிய அகத்துறிஞ்சல், அடுத்து சுரத்தல். உயர் வடிகட்டல் போமனின் உடைக்குழுக்கு நடக்கும். அதாவது உட்காம் புண்ணாடிக்கும் வெளிக்காம் புண்ணாடிக்கும் இடையிலான அழுத்த வித்தியாசம் காரணமாக குருதி கலங்கள், குருதி புரதம் தவிர்ந்த மிச்ச அனைத்து பதார்த்தங்களும் வடிகட்டப்படும். அந்த வடிகட்டப்பாட்டு வர பதார்த்தத்துக்கு நாம சொல்லுவோம் கலன்கோள வடிதிரவம். அந்த கலன்கோள வடிதிரவத்துல எல்லா பதார்த்தங்களும் இருக்கிறதால உடம்புக்கு தேவையான பதார்த்தங்கள் அந்த உடம்பால திரும்ப என்ன செய்யப்படும் சொன்னா இந்த இறங்கும் தடத்துல இருந்து வரும்போது மீள் உறிஞ்சப்படும். அப்படி மீள் உறிஞ்சப்படும் போது 95% நீர், 100% குளுக்கோஸ், வெவ்வேறு அளவிலான மற்ற கனிப்பொருட்கள், அமினோ அமிலங்கள், மருந்து பொருட்கள், ஹோமோன்கள் எல்லாமே திரும்ப மீள் உறிஞ்சப்பட்டு கடைசியா இங்க போகும்போது மீதம் இருக்கிற குருதியில இருக்கிற வீதமாசில இருக்கிற அயன்கள், மருந்து பொருட்கள் என்ன செய்யும் சொன்னா நேரடியாக இந்த சேமை மடிப்பு புண்குழாய்களுக்கு சுரக்கப்பட்டு சிறுநீர் உற்பத்தி செய்யப்படும். இதில் நான் உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா சொன்னேன். என்ன சொன்னா நீங்க ஒரு ஆரோக்கியமான ஒரு மனிதராக இருந்தா 100% குளுக்கோஸ் என்ன செய்யப்படும் சொன்னா மீளாக துரிஞ்சப்படும். அதாவது உங்களோட சிறுநீர்ல ஒரு சிறு அளவு கூட குளுக்கோஸ் கலந்திருக்காது. ஆனா நீங்க ஒரு டயபெட்டிக் நீரிழிவு நோயாளியாக இருந்த என்ன நடக்கும்னு சொன்னா அந்த சிறுநீரகத்தை உங்களோட குளுக்கோஸ் மீள உறிஞ்சல சரிவர நடத்தாது. அதாவது 100% குளுக்கோஸ் மகத்துறிஞ்சப்படாம ஒரு குறிப்பிட்ட அளவான குளுக்கோஸ் என்ன செய்யும் சொன்னா சிறுநீரோட வெளியேற்றப்படும். அதனால தான் உங்களுக்கு டயபெட்டிக்ஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லி நீங்க எப்படி செய்யலாம் சொன்னா பெனடிக் சொல்யூஷன் யூஸ் பண்ணி நீங்க டெஸ்ட் பண்ணலாம். பெனடிக் சொல்யூஷன்ங்கிறது நீங்க 10ஆம் ஆண்டுல படிச்ச ஒரு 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 ரசாயன பதார்த்தம். அதாவது குளுக்கோஸ் இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்றதுக்காக செய்யப்படுற ஒரு ரசாயன பதார்த்தம். அந்த ரசாயன பதார்த்தத்தையும் சிறுநீர் மாதிரியை பயன்படுத்தி உதாரணத்துக்கு ஒரு 5 மில்லிலிட்டர் சிறுநீர் 5 மில்லிலிட்டர் பெனடிக் சொல்யூஷனை கலந்து நீங்க அதை சூடாக வெப்பமாக்கும் போது அதுல நிறமாற்றங்கள் ஏதாவது தென்பட்டா உங்களுக்கு உறுதியா சொல்லலாம் அந்த சிறுநீர் ஒரு நீரிழிவு நோயாளி விடப்பட்டது. அப்படி இல்லாட்டி அந்த மனிதர் ஒரு சிறுநீரக ஒரு நீரிழிவு நோயாளி. இப்படி இந்த 3 அமைப்புகள் அதாவது உயர் வடிகட்டல், தேர்வுக்குரிய அகத்துறிஞ்சல், சுரத்தல் ஆகிய 3 முறைகள் மூலமாக இந்த மனித உடம்புல சிறுநீர் உற்பத்தி செய்யப்பட்டு அது வெளியேற்றப்படும். இதுல உங்களுக்கு தெரியும், நான் போன லெசன்ல சொன்னது என்னன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு 120 கன சென்டிமீட்டர் அளவிலான கலன்கோள வடிதிரவம் உற்பத்தி செய்யப்படும். ஆனா அந்த கலன்கோள வடிதிரவத்துல 95% கலன்கோள வடிதிரவம் மீள உறிஞ்சப்பட்டு வெறும் 5% மட்டும்தான் என்ன செய்யப்படும் சொன்னா சிறுநீராக வெளியேற்றப்படும். அதாவது 120
மில்லி லிட்டர் சொல்லலாம். மில்லி லிட்டர்ல வெறும் 6 மில்லி லிட்டர் மட்டுமே என்ன செய்யப்படும் சொன்னா சிறுநீராக வெளியேற்றப்படும். மிச்சம் எல்லாமே அகத்துறிஞ்சலுக்கு உட்படும். ஒரு மிக அழகான ஒரு செயல்முறை, எந்த விதமான வேஸ்டேஜும் இல்லாம இது மிக சாமர்த்தியான முறையில் திட்டமிடப்பட்டு நடக்கிற ஒரு முறை. உங்களோட கிட்னியை பாதுகாக்கிறது உங்களோட பொறுப்பு. அடுத்த வீடியோ லெசன்ல நாங்க பார்க்க போறது இந்த சிறுநீரக தொகுதியில ஏற்படக்கூடிய நோய்கள் சம்பந்தமாக பார்ப்போம்.